மழை காலம், குளிர்காலம் இதெல்லாம் வந்துடுச்சுனாலே சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை கட்டிக்கிறது, தொண்டையில் ஒரு விதமான எரிச்சல் ஏற்படுறது, தும்மல் இதெல்லாம் அதிகமாக வரும். இதை மாதிரியான பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடியது தான் இந்த கஷாயம். இதில் எந்த விதமான பக்க விளைவுமே கிடையாது. இப்போ நாம 2 பேருக்கு தேவையான இந்த கஷாயத்தை தயார் செய்யும். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக இப்படி நறுக்கி வச்சிருக்கேன். இதை இந்த தண்ணியில் போட்டுக்கிறேன். இஞ்சி நுரையீரலில் அடைச்சிருக்கிற சளியை வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி வறட்டு இருமலையும் போக்கும். அடுத்தது நாம் எடுத்துக்கிறது லவங்கப்பட்டை. ஒரு சின்ன துண்டு லவங்கப்பட்டையை எடுத்து இதில் போட்டுக்கிறேன். இது சளியை வெளியேற்றும், இருமலுக்கு ஒரு அருமையான மருந்து, நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். அடுத்ததா மிளகு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிறேன். நெஞ்சில் இருக்கிற சளியை கரைக்கக்கூடியது இந்த மிளகு. அடுத்ததா ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் போட்டுக்கலாம். சளி, இருமலுக்கு உடனே நிவாரணம் கிடைக்கணும்னா அதுக்கு ஜீரகம் உதவும். இது நோய் தொற்ற போக்கும், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாகும். அடுத்ததா 2 கிராம்பை எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இது சளி, இருமல், வைரஸ் தொற்று, மூச்சு குழாய் அழற்சி, சைனஸ், ஆஸ்துமா இதை எல்லாத்தையும் போக்கக்கூடியது. அடுத்ததா ஒரு 10 துளசி இலைகளை எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில அலசிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். கடுமையான இருமல், சளி இதனால அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது அருமையான மருந்து. சளி பிடிச்சுக்கிட்டாலே மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கும். அந்த சிரமத்தை போக்கக்கூடியது இந்த துளசி. அடுத்ததா வேப்பம் கொழுந்து இலைகளா பார்த்து ஒரு 5-6 இலைகளை மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்குங்க. வேப்பலை கொழுந்து இதில் நீங்கள் சேர்த்தா கூட அது கொஞ்சம் கசப்பு தன்மையை தான் கொடுக்கும். அதனால 5-6 இலைகளுக்கு மேலே அதிகமாக சேர்க்க வேண்டாம். அதுவும் கொழுந்து இலைகளாக சேர்த்துக்குங்க. இது நம்ம உடம்புல இருக்கிற கிருமிகளை அழித்து காய்ச்சலை கட்டுப்படுத்தும். அடுத்ததா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடியை இதில் சேர்த்துப்போம். இது தொண்டை வலி, தொண்டை கட்டிக்கிறது, சளி, இருமல் எல்லாத்தையும் போக்கக்கூடியது. இது நல்லா 3/4 டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. கொதிக்கிற சமயத்தில் சுவைக்காக வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டியை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இதை வடிகட்டிக்க வேண்டியது தான். ஒருத்தர் 1/4 டம்ளர் அளவுக்கு குடிச்சா போதும். இதை ஒரு 2 நாள் 2 வேளை காலையும் இரவும் குடிச்சிட்டு வந்தாலே போதுங்க. சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைக்கட்டு, தொண்டை எரிச்சல், வறட்டு இருமல் இதெல்லாம் காணாமல் போயிடும். குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொடுத்தா போதும். என்னதான் நீங்கள் இதில் வெல்லம் சேர்த்தா கூட இதில் வேப்பம் கொழுந்துகளை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அந்த கசப்பு தான் நம்மளுடைய சளி, இருமல், காய்ச்சலை கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.